ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ஈஸி இந்தியன் வீட்டு சமையலில் நம்ம பார்க்க போகிறது உளுந்தஞ்சோறு செய்வது எப்படி. இதுக்கு தேவையான பொருள் அரிசி, உளுந்து, வெள்ளைப்பூண்டு, உப்பு. இப்போ அரிசியை நல்லா கழுவி உளுந்தை கழுவி உல வச்சுருவோம். இப்போ அரிசியே உளுந்தும் இருக்கு, இதை அப்படி போடுவோம். உப்பு, வெள்ளைப்பூண்டு போட்டுருந்தோம், தேவையான அளவு உப்பு போட்டு சோறு கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். இந்த சோறை செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா இருக்கும். குறுக்கு வலி எதுவுமே வராது, கை கால் வலி. பாருங்க வெந்துட்டு. இதை மாசத்துல 2-3 தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நல்லா கை கால் வலி, உடம்பு வலிலாம் நல்லா கேட்கும். உளுந்து எவ்வளோ நல்லா சேர்க்கமோ அது உடம்புக்கு நல்லது. இந்த உளுந்தச்சோறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.